வணக்கம் மக்களே, உங்க கேட்டை ஓபன் அண்ட் க்ளோஸ் பண்ணும்போது தரன்னு சத்தம் வருதா இல்ல ஸ்டக் ஆயிடுதா? இனி கவலையப்படாதீங்க. நான் சொல்ற கேட் மெயின்டெனன்ஸ் பாயிண்ட்ஸ் 5 நீங்க ஃபாலோ பண்ணாவே போதுமானது. உங்க கேட்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ நீங்க ஸ்விங் கேட் வச்சிருக்கலாம், இல்ல ஸ்லைடிங் கேட் வச்சிருக்கலாம், இல்ல ஆட்டோமேட்டிக் கேட் வச்சிருக்கலாம். என்ன டைப் ஆஃப் கேட்டா இருந்தாலும் நான் சொல்ற கீ மெயின்டெனன்ஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்கு போதுமானது. பாயிண்ட் நம்பர் 1, ஹின்சஸ் லூப்ரிகேஷன். உங்களோட ஸ்விங் கேட்டோடைய மொத்த வெயிட்டும் அந்த ஹின்சஸ் மேலே தாங்க இருக்கும். ஸோ அந்த ஹின்சஸ் துருப்பிடிக்காம டஸ்ட் படியாமல் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாவே போதுமானது. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் அதை கரெக்டாக லூப்ரிகேட் பண்ணி அதில் எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் ஸ்மூத் ஃப்ளோ இருக்காங்கிறது நீங்கள் என்ஷோர் பண்ணிக்கணும். அதே போல் அந்த ஹின்சஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, இல்லைனா அது ரொம்ப லூஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது கரெக்டாக நீங்கள் டைட்டன் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ராங் பண்ணிட்டாவே போதுமானது. ஸோ இந்தமாரி நீங்கள் உங்களோட ஹின்சஸை நீங்கள் கரெக்டாக லூப்ரிகேட் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டாவே இப்போயே நீங்கள் ஃபியூச்சர் ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணலாம். பாயிண்ட் நம்பர் 2, ட்ராக் மெயின்டெனன்ஸ். உங்களோட ஸ்லைடிங் கேட்டோடைய ட்ராக்கை நீங்கள் கிளியராக மெயின்டைன் பண்ணாவே போதுமானதுங்க. உங்களோட ட்ராக் அதில் சாண்ட் பார்ட்டிகல்ஸோ இல்லை டஸ்ட் பார்ட்டிகல்ஸோ இல்லை ரஸ்ட்டாக இருந்தோ இந்தமாரி இருந்ததுன்னா உடனடியாக அதை கிளியர் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக நீங்கள் லூப்ரிகேட் பண்ணி மெயின்டைன் பண்ணாவே போதுமானது. ஏன் சொல்லணும்னா உங்கள் கேட்டை நீங்கள் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணும் போது ஒரு ஸ்மூத் மூவ்மெண்ட் இருக்கும். அதே போல் இந்தமாரி நீங்கள் ஃப்ரிக்ஷனை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். சத்தமும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபியூச்சரில் கேட் ஆட்டோமேஷன் பண்ண போறீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்தமாரி ப்ராப்ளம்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஆட்டோமேஷன் பண்ணிடலாம். ஃபர்தராக நீங்கள் ஆட்டோமேஷன் பண்ணியிருந்தாலும் அந்த கேட் மோட்டார்ஸ்க்கு எந்த ஒரு ஓவர்லோடும் வராது. பாயிண்ட் நம்பர் 3, ரோலர்ஸ் அண்ட் வீல் கண்டிஷன். உங்களுடைய கேட்டோடைய ரோலர்ஸும் வீல்ஸும் நல்லா இருக்காங்க அதை என்ஷோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் டஸ்ட் பார்ட்டிகல்ஸோ இல்லை ரஸ்ட்டாக இருந்தாவோ கேட்டில் அதிகமாக ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டு சவுண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை கேட்டே தள்ள முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வீல்ஸை கரெக்டாக நீங்கள் கிளியர் பண்ணி கரெக்டாக டஸ்ட் பார்ட்டிகல்லாம் கிளியர் பண்ணி ரஸ்ட் இல்லாமல் லூப்ரிகேட் பண்ணி மெயின்டைன் பண்ணாவே போதுமானது. பாயிண்ட் நம்பர் 4, கேட் அலைன்மெண்ட் அண்ட் ஸ்ட்ரக்சர். உங்கள் கேட்டோடைய அலைன்மெண்ட்டும் ஸ்ட்ரக்சரும் கரெக்டாக இருக்காங்கிறத என்ஷோர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேட்டோடைய அலைன்மெண்ட்டில் ஏதாச்சும் உங்களுக்கு பெண்டு தெரிஞ்சாலோ இல்லைன்னா டேமேஜ் தெரிஞ்சாலோ உடனடியாக அதை பார்த்து அதை ரிப்பேர் பண்ண பாருங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் அதில் ரீப்ளேஸ் பண்ணுறது நான் பெட்டர் சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்டோடையே நீங்கள் அந்த கேட்டை ஆப்ரேட் பண்ணும் போது அதிகமாக ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டு தரன்னு சத்தம் வரும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் இமிடியேட்டாக அரெஸ்ட் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணாவே போதுமானது. பாயிண்ட் நம்பர் 5, குட் குவாலிட்டி மெட்டீரியல். நீங்கள் கேட் இன்ஸ்டாலேஷன் பண்ணும் போது ஒரு குட் குவாலிட்டி மெட்டீரியல் வாங்கி இன்ஸ்டால் பண்ணுறீங்களா என்ஷோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட் வாங்கும் போதே வீல்ஸோ அது ஹிஞ்சஸோ இல்லைன்னா அந்த கேட்டோட ட்ராக்கோ அதோடைய என்ன ஒரு டைப் ஆஃப் மெட்டீரியலாக இருந்தாலும் அது நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கா, அது நல்ல லைஃப் லாங் டியூரபிலிட்டி வருமாங்கிறத என்ஷோர் பண்ணி அந்த மாதிரி மெட்டீரியலாக போடுங்க. சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி போட்டுட்டு கடைசியில் அதிகமான மெயின்டெனன்ஸோ அதுக்கு அதிகமான காசு செலவு பண்ணுற மாரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அட்ரஸ் பண்ணாவே ஃபியூச்சர் ப்ராப்ளத்தை நீங்கள் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன 5 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கேட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே உங்களோட கேட்டோட லைஃப் லாங் டியூரபிலிட்டிங்கிறது நல்லாவே இருக்கும். மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குங்கிற பட்சத்தில் இல்லைன்னா ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு உங்கள் கேட்லன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இதே போல கேட் ஆட்டோமேஷன் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.